जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி அமராவதி மாதாஜி வரலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டீங்களா? ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா மாதாஜி? எந்த இதுல கனெக்ட் ஆயிருக்கீங்க? என்னால உங்களை கண்டுபிடிக்க முடியலையே. அமராவதி யாரு மாதாஜி, அமராவதி மாதாஜி இல்லைங்க மாதாஜி, குமுதா மாதாஜி. குமுதா ரவி. குமுதாவதி மாதாஜி. அந்த அமராவதி மாதாஜி வரலையா? நான் ஸ்கிரீன் சென்ட் பண்ணிட்டாமா? பண்றீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க. உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் ஆல்ரெடி. லைவ் போயிட்டு உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிடுறேன். லைவ் போயிட்டு இருக்கு. ஸ்கிரீன் ஷேர் வந்துச்சு. இப்ப ஷேர்ல இருந்து பிபிடிக்கு போயிடணுமா? ஆமா, பிபிடி போங்க. நான் அதுக்குள்ள பிரணத்தி வாசிச்சிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க அந்த ஸ்லைட் ஷோ போயிடுங்க மாதாஜி. ஸ்லைட் ஷோ கீழே வருதாமா? பாருங்களேன். அந்த வால்யூம் இன்க்ரீஸ் பண்றீங்கல்ல, அந்த இப்ப கீழே நான் தெரியலீங்களா? உங்களை ஹரே கிருஷ்ணா ஷேர் தெரியலையா? மாதாஜி நீங்க ஷேர் பண்றது தெரியுது. அந்த ஸ்லைட் ஷோக்கு வந்து பாருங்க, கீழே வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்றோம்ல, ஒரு கோப்பம் மாதிரி இருக்கு பாருங்க கீழே, அதை நீங்க கிளிக் பண்ணுங்களேன். எந்த இடத்துல? லெஃப்டா ரைட்டா? ஆமா, உங்களோட ஸ்கிரீனோட எக்ஸ்ட்ரீம் ரைட் சைடு கீழே பாருங்க. கீழே ரைட் சைடுல டைம் தெரியுதுல, 9:27 டைம் தெரியுதுல, அப்படியே கொஞ்சம் மேல வந்து அதுக்கு அப்படியே கொஞ்சம் மேல வாங்க. ஒரு கோடு மாதிரி போட்டு வால்யூம் எல்லாம் இருக்குல்ல, அது பக்கத்துல அடுத்தது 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 கசர் அடுத்தது இந்த சைடு கொஞ்சம் லெஃப்ட்ல வாங்க. லெஃப்ட் அதுக்கு பக்கத்துல வாங்க மாதாஜி. ஒரு கோப்பம் மாதிரி இருக்கு பாருங்க, அதை இது பண்ணுங்க. அது வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்றது. அப்படியே இல்ல, லெஃப்ட் சைடு வாங்க கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் வாங்க. இன்னும் இந்த சைடு லெஃப்ட் உங்களோட லெஃப்ட். இன்னும் கொஞ்சம் வாங்க. அங்க பாருங்க, அந்த கோப்பம் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல வாங்க. இதாமா? அதை தான் கிளிக் பண்ணுங்க. ஸ்லைட் ஷோன்னு தெரியுது பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாங்க. அது வால்யூம் மாதாஜி, அது வால்யூம் குறைஞ்சிரும் நீங்க அங்க கிளிக் பண்ணீங்கன்னா. பக்கத்துல வாங்க. அந்த அதேதான் கசர் அங்க வைங்க. மோர் இருக்குதுமா மாதாஜி. அந்த இது மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கோப்பம் மாதிரி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கோப்பம் எங்கடா இருக்குது? இந்த அதேதான் மாதாஜி. நீங்க அது வந்து நீங்க வால்யூம் கம்மி பண்றீங்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாங்க மாதாஜி. அதுக்கு அடுத்த ஐகான் ஒண்ணு வந்து வால்யூம் பண்றது. பக்கத்துல வாங்க, இன்னும் பக்கத்துல வாங்க. அது மைனஸ், அது பக்கத்துல இன்னொன்னு இருக்கு பாருங்க, இன்னொரு ஸ்ட்ரக்சர். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
இன்னும் வாங்க மாதாஜி. அது ஸ்லைட் ஷோன்னு காட்டும் பாருங்க. நீங்க மைனஸ்லயே நின்னுட்டு இருக்கீங்களே. ஷோ மீட்டிங்னு கொஞ்சம் வருது. நீங்க கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாங்களேன். நீங்க கசர் அப்படி வச்சிருக்கீங்கல்ல, அப்படியே உங்களோட லெஃப்ட் சைடு வாங்க. அப்படியே கொஞ்சம் பக்கத்துல இன்னொன்னு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதுல அதுல கிளிக் பண்ணுங்க மாதாஜி. பேர் எதுவும் வரலையாடா? பேர் வரல மாதாஜி. நீங்க அந்த கசரை அப்படியே உங்களோட லெஃப்ட் சைடு எடுத்துட்டு வாங்க. இன்னும் வாங்க. இன்னும் லெஃப்ட் வாங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்ல வாங்க. ஆ போதுமா? நீங்க பக்கத்துல இருக்கீங்க, அதுல கிளிக் பண்ண மாட்டேங்கிறீங்க. போதுமாடா? இப்போ கிளிக் பண்ணட்டா? மோர் தான் சரி இருக்குது கிளிக். நெட்டில். எனக்கு முன்னாடி என் ஸ்க்ரீனில் மோர் தாண்டா தெரியுது. மோர் தான் இருக்குது. இது இது ஜூம், இது அது வந்து மைனஸ். உங்களோட வால்யூம். அது மைனஸ். அடுத்து பக்கத்துல வாங்க. பக்கத்துல இன்னொரு ஐகான் இருக்குல்ல, அது வாங்கல. இந்த ஐக்கான்ல தான் நிற்கிறேன், அடுத்து பக்கத்தில் இருக்கிறதுல. அடுத்தது வாங்க. அடுத்தது வாங்க. அடுத்த ஐகான் வாங்க. அடுத்த ஐக்கான் இல்லையே ஒன்றுமே. அதுக்கு மேலே மோர் தான் வருது, பிளாக்காக சரி இருக்குது. கிளிக் பண்ணுங்க. அந்த ஸ்லைட் ஷோ கிளிக் பண்ணுங்க. அதான் கிளிக் பண்ணுங்க. அப்பா ஹரே கிருஷ்ண மாதாஜி வந்துருச்சு மாதாஜி. ஓகே. ப்ளீஸ் ப்ரொசீட் மாதாஜி. கரெக்டா அரை மணி நேரம் இருக்கு. 25 நிமிஷத்துல முடிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓகேம்மா. நான் அது இருந்தால் அடுத்து என்னன்னு தெரியும். ஓகே, எழுத்தெல்லாம் மறைஞ்சிருச்சேம்மா. ஏம்மா ஃபர்ஸ்ட் இருந்தது நல்லா தெரிஞ்சுது, இது எழுத்து மறைஞ்சிருச்சு இந்தாண்ட. மாதாஜி உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியலையா? இந்த இது மறைஞ்சிருச்சு எழுத்துல. எனக்கு ரைட் சைட்லயே எழுத்து மறைஞ்சிருக்குது. அது பரவாயில்ல. உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதா இல்லையா? தெரியுதுமா. ப்ளீஸ் ப்ரொசீட் மாதாஜி. 10வது அத்தியாயத்தோட ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் ஆலயம் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். நேற்று நம்ம பார்த்தோம், சின்ன ரீகேப் பண்ணிக்கலாம். நேற்று பார்த்ததும் என்னன்னு, பகவான் கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அவர் தான் எல்லாருக்குமே ஆதாரம் அப்படின்னு பார்த்தோம். 1வது ஸ்லோகத்துக்கு 7வது ஸ்லோகம் வரைக்கும் உங்களுக்கு என்ன சொன்னது, மிக மிக இம்பார்ட்டண்ட்டானது சக்கரவர்த்தி ஸ்லோகம். அது எல்லாருமே வீட்டில் படிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி படிங்க. வேர்ட் டு வேர்ட் மீனிங்லேருந்து மொழிபெயர்ப்புலேருந்து பொருளுடைய எல்லாமே படிங்க. இது மிக மிக ரகசியமான ஒரு விஷயம். அதனால தான் அதுவும் இந்த பகவத்கீதையில் நடுவுக்கு 6 அத்தியாயமும் பக்தி தொண்டை பற்றியது. இது விளை மிக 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 மதிப்பற்றதுன்னு சொல்லலாம். மதிப்பற்றதுனா மதிப்பே போட முடியாது. பகவான் அதுலேயும் நடுவில் இந்த 4 ஸ்லோகத்தை வச்சிருக்கிறாரு. இதுலேருந்து நம்ம வந்துட்டு பகவான் வந்துட்டு பகவானுடைய தன்மைகள் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பகவான் வந்துட்டு என்னென்னவா இருக்கிறான்னு பகவான் சொல்கிறாரு. பகவான் அதெல்லாம் கேட்டுட்டு, அவருடைய விபூதியெல்லாம் கேட்டுட்டு, பகவானுடைய உச்ச நிலையை வந்துட்டு ஏற்றுக்கிறார். அப்படி யாரு? அர்ஜுனன். இது 11. டக்குன்னு ஏற்றுக்கிட்டு பகவானை பற்றி அவரே ஏற்றுக்கிறாரு. இப்போ நம்ம 11வது அத்தியாயத்துக்கு போகலாம். 11வது அத்தியாயத்தில் வந்துட்டு அர்ஜுனன் வந்துட்டு பகவானுடைய யூனிவர்சல் வடிவம், அதாவது விஸ்வரூபம், பகவானுடைய விஸ்வரூபத்தை காட்டுற மாதிரி காட்டுங்கன்னு சொல்லி கேட்குறா. அப்படியே அவரும் வந்து தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுறாரு. காட்டும்போது அது வந்து சாதாரண ஒன்றுமில்லை. ஒரு சூரியனே நம்மளால் பகலில் வந்து ஒரு 10-11 மணிக்கு பார்க்கணுன்னா பார்க்க முடியாது. இது பகவானுடைய உருவங்கும்போது அதை பார்க்கறதுக்கு யாராலையும் முடியாது. அது பகவான் நினச்சாதான் மட்டும் அதுக்குன்னு சொல்லி பகவான் ஒரு திவ்ய திருஷ்டி கொடுப்பாரு, திவ்ய கண்களை கொடுப்பாரு. அதை வச்சு தான் நம்ம அதை பார்க்க முடியும். அதுக்கு பகவான் பார்க்குற அப்படியே பார்த்துட்டு அந்த அனுபவத்தை இதில் எல்லாம் அது எப்படி இருக்குது என்னான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வர்ணிக்கப்பட்டிருக்குது இந்த அத்தியாயத்தில். அர்ஜுனுக்கு வந்து ரொம்ப இதாக ஆச்சரியம், இப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அதை பார்க்க உடனே பகவான்கிட்ட வந்து அவர் ஜபம் பண்ணிட்டாரு. அடுத்து கடைசி வரைக்கும் தெரியவே மாட்டேங்குது. என்னமா செய்யுது? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. எனக்கு கீழே அந்த ஆடியோ வீடியோ அதுதான் தெரியுதுமா. அது போகிறதுக்கு என்ன பண்ணுறது? கீழே அடுத்து என்னம்மா இங்கே கிருஷ்ணா? 55 வரை 11:47 55 தெரியல. அதுக்கு தெரியுதே. கடைசி லைன் எனக்கு தெரியறதே இல்லை.
என்ன செய்யறதுக்கு? அதனால கிருஷ்ணரை கடைசியில பார்க்க தூய பக்தி தேவை. அதை அது நீங்க படிச்சுங்க. தெரியலைங்க. நான் மேல ஆ, படிக்கிறேன், கீழே வந்தா படிச்சிருங்க. அதுக்கு ஓகே மாதாஜி. அவர் அனுபவப்படுத்துறாரு. அர்ஜுனனுக்கு அந்த வடிவத்தை பார்த்து அதை நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் அதுக்கு வந்து பதில் சொல்றாரு. அப்ப அர்ஜுனன் ஜெபிக்கிறான். அது கீழே இருக்கிறது படி. அர்ஜுனனின் ஜெபங்கள். அது கீழே வர்றது என்ன? அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தில் அனுபவம். கிருஷ்ணாவின் பதில். அர்ஜுனனின் ஜெபங்கள். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. அநேக பூத தர்ஷனம். திரிதின விந்தாமி சாம்ச விஷ்ணு. ஹலோஷ்மி லோக க்ஷய கிருத பிருதிவத்தோ சதாகதம் பீதா பிரணாமய பக்தாய து அனன்யாய சக்கா. ஹரே கிருஷ்ணா. அம்மா வைகுந்த பூமி மாதாஜி இருக்கிறாங்களா? இல்லீங்களே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஏகதசோத்தியாய விஸ்வரூப தர்ஷன யோக. இது மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சிருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சாச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, முடிக்கணும். ஒரு ஒருத்தரா படிக்காதவங்க லைனா படிங்க. பபிதா மாதாஜி நீங்க ஒரு ஒருத்தரா கூப்பிட்டுருங்க. எல்லாரும் படிச்சவங்க வேண்டாம். மோகன சுந்தரம் பிரபெல்லாம் படிச்சாங்க. படிக்காதவங்க கூப்பிடுங்க. எல்லாரும் படிக்காதவங்க ஒரு ஒருத்தரா படிங்க. எல்லாருக்கும் சான்ஸ். அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. அர்ஜுனன் சொல்ற அப்படியே எனக்கு என்ன மயக்கம் தெரிஞ்சுது? என்ன மயக்கம் தெரிஞ்சது சொல்லுங்க பார்க்கலாம். முதல் அத்தியாயத்துல குழப்பம், சண்டை போடுறதா வேணாமா, இல்லை சண்டை போடக்கூடாது, பிச்சை எடுக்கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகத்தோட காண்டீபத்தை கீழே வச்சுட்டு உக்காந்துட்டா. அப்படி அதை தான் இப்போ பதிலாக சொல்கிறா. அப்படி இதெல்லாம் தெரிஞ்ச பின்னாடி அர்ஜுனன் இப்போ முதல் சாப்டருக்கு போங்க, அங்கிருந்து இப்போ இங்கே வாங்க. என்ன சொல்கிறாரு? எனக்கு இந்த மயக்கம் தீர்ந்துருச்சு. ஆனால் நான் நம்மளை நீங்கள் இதை வந்து லெவல் 12 விரிவாக பார்ப்பீங்க. நமக்கு ஃபஸ்ட்டு புரிதல் வேணும். அர்ஜுனனுக்கு வந்து மயக்கம் தீர்ந்ததுனால எடுத்துக்கிட்டாரு. ஆனால் நம்மன்னா உங்களை ஒருத்தையும் சொல்ல தவற நினைக்காதீங்க. இப்போ என்னைய சொல்ல நாம் என்ன பண்ணுறோம்? தெரிஞ்சும் நாம் இன்னும் அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, கிரிக்கெட், டிவி அப்படிதான் அக்கம் பக்கத்தில் அதெல்லாம் இருக்கிறோம். நமக்கு மயக்கம் தீரல, நமக்கு மயக்கம் தெளியணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிங்க. ஒன்லி மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்காதவங்க படிங்க. பிரபு மாதாஜிஸ் புருஷரே, உன்னத ஒவ்வொரு உயிர்வாழ்வின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். கீழே படிங்க பிரபு, 3 படிச்சிருங்க. உத்தம புருஷரே, உன்னது உருவே நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ஞானத்தினை காண ஐஸ்வர்ய ரூபத்தினை காண ஆவலான இருக்கிறாரு அர்ஜுனன். வந்து இந்த சொல்றாரு, அவரோட கண்ணை பார்த்து புகழ்ந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. உங்களோட தாமரை கண்களை உடையவரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உயிர்வாழியிலும் தோற்றம் மறைவை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க. இது வரைக்குமே விவரமாக கேட்டுக்கிட்டேன். இப்போ உங்களுடைய அறிவற்ற பெருமைகளை நான் உணர்ந்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பிரபஞ்ச தோட்டத்துக்குள்ள நீங்கள் எப்படி புகுந்துருக்கிறீங்க அதை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்குறா அப்படி பகவான் கிட்ட. அதுக்கு என்ன சொல்கிறாரு? இதில் ஒரு ஹம்புலாக இருக்குது. இந்த 11.4 ஹம்புலான ஒரு வார்த்தை சொல்கிறாரு. எப்படின்னு, இப்போ இந்த இதுதான் சரணடைகிறது, சரணாகதிங்கிறது. நீங்கள் காமிங்க, நான் பார்க்குறேன். அது சரணாகதி கிடையாது. ஏன்னா அவர் பகவான், அவரால் நம்மளால் பார்க்க முடியும் அது விஸ்வரூபத்தை. அதனால் அர்ஜுனன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உங்களுடைய விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும்னு உங்களால் நினச்சிங்கன்னா, யோகசக்தி இறைவனே,
அந்த எல்லையில்லாத உருவத்தை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் பகவான் சொல்றாரு, இந்த 5 படிங்க, 5 டிரான்ஸ்லேஷனு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடியில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா. அவரு பகவான் வந்து காமிக்க ஆரம்பிக்கிறாரு. சொல்லுங்க, என்ன சொல்றாருன்னா, அவருக்கு பிரித்தாவின் மகனேன்னு கூப்பிடுறாரு, பரதர்களுக்கு சிறந்தவனேன்னு சொல்லிட்டு. அர்ஜுனன் என்னென்ன உறவு, அவருடைய பிரித்தாங்கிறது குந்தி தேவியோட ஒரு பேரு, அப்படி சொல்றாரு. பரதர்கள் அந்த மாதிரி பாரத தேசத்துல சிறந்தவராக சொல்லிட்டு சொல்றாரு, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் எல்லா தேவர்களும் இருக்காங்க. எல்லாருமே இங்க பாரு, இதற்கு முன்பு யாருமே இதை பார்க்கல, கேட்கல, இந்த விஷயத்தை இது ரொம்ப ஆச்சரியமானது, இதை பாருன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். 9 படிங்க, 9 மொழிபெயர்ப்பு. இன்னும் ஒரு 15 நிமிஷம் தான் இருக்கு. 9 மொழிபெயர்ப்பு படிங்க பிரபுஜிஸ், மாதாஜிஸ். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழு முதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சொல்லிட்டு பகவான் வந்து காட்டுறாரு. அந்த விஸ்வரூபம் எப்படி இருக்குது? அந்த விஸ்வரூபத்துல கண்ணு அப்படியே அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனம். அப்படியே அர்ஜுனன் பார்க்கறான். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அந்த உருவம், அந்த ரூபத்துல பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரூபம் வந்து பகவானுடைய சம்பந்தப்பட்ட எதையுமே நம்ம சாதாரணமா சொல்லக்கூடாது. திவ்யமான ஆயுதங்கள் அப்படின்னு ஆயுதம் சொல்லக்கூடாது, பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு அப்படியே வாசனம் கமகமான்னு அந்த பொருள் பூசப்பட்டிருக்குது. அது அவருக்கு தெரியுது. அப்ப எனக்குமா அப்படியே அற்புதமா இருக்குது, எல்லையற்றதா இருக்குது. எங்கேயுமே அது போல பார்த்தது கிடையாது அர்ஜுனன். அடுத்து அந்த உருவத்தோட இது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த நம்மளால ஒரு சூரியனே பார்க்க முடியல, பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமானால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தோட ஜோதிக்கு சமமாகலாம், ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சமயத்துல வந்து விஸ்வரூபத்தில் வந்து பகவானுடைய வந்து அந்த பற்பல ஆயிரங்களாக இந்த அகிலம் வந்துட்டு பிரிஞ்சிருக்குது. அந்த விஸ்தாரத்தை எல்லாமே அதுக்குள்ள பாருங்க, அந்த படத்தை பாருங்க. எந்தெந்த உலகம் எங்கெங்க இருக்குதோ அது எல்லாமே அந்த விஸ்வரூபத்துக்குள்ள தெரியுது. இதுல என்ன விஷயம்னா, ஏன் வந்து அவரு பகவான் விஸ்வரூபத்தை காட்டுறாருன்னா, நீங்க இப்ப கேட்கலாம், நான் தான் கடவுள் எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. சொல்றவங்களும் நீங்க ஒரே வார்த்தை கடவுள்னு ஏத்துக்கலாம், நீங்க அவங்களை கடவுள்னு ஏத்துக்கலாம். ஆனா ஒரு கண்டிஷன் கேட்கணும், நீங்க கடவுள் தானே, எதுவுமே நீங்க செய்ய வேணாம், விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னா போதும். நான் கடவுள்னு சொல்றவங்க விஸ்வரூபத்தை காட்டணும். அதுக்காகவே பிரபுபாதர் கொடுத்துருக்கிறாரு அங்க பொருளுரையில. பிற்காலத்துல பல போலி கடவுள்கள் உருவாவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு கேள்வி நம்ம வைக்கணும், பக்தர்கள், நீங்க கடவுள்னா எங்களுக்கு விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறமேட்டு இதை பார்த்ததுமே ஒரே வியப்பு, குழப்பம். என்ன ஒரு இந்த ஆகாயம் பூரா அந்த விஸ்வரூபம் பறந்து இருக்குது. அதுல அநேக முகங்கள், அநேக கண்கள், அநேக வாய், எல்லாமே கணக்குல என்ன முடியல. அதனுடைய அநேக அற்புத திவ்ய ஆபரணம், அநேக திவ்ய ஆயுதம், வாசனை திரவியம், இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அதை நீங்க படிக்கும்போது ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனையை பண்ணி பார்க்கும்போது தான் இதுக்குள்ளேயே நீங்க லயிச்சிடுவீங்க. எங்கேயோ நம்ம நினைப்ப வச்சுக்கிட்டு எங்கேயோ நம்ம கேட்டோமா கண்டிப்பா அது நமக்கு கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் இதாகும். அதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது நமக்கே மயக்குச்செரியுது. அப்படியே பார்த்ததுமே அப்படியே கையெடுத்து கும்பிட்றா. அப்படி கையெடுத்து கும்பிட்டு உடனே என்ன செய்யறா, அப்படி
பிரார்த்தனை செய்யறா அப்படி அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா, நவர மாட்டேங்குது. அர்ஜுனன் சொல்றாரு, இப்ப வந்துட்டு பிரார்த்தனை பண்றாரு. அர்ஜுன், என அன்புக்குரிய இறைவனே, எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க, பல்வேறு இதர உயிரினங்களும் இருக்குது, உங்க உடம்புல வந்து எல்லாமே இருக்குது. இதுல இன்னும் யாரா இருக்கிறாங்க? தாமரை இருக்கிற பிரம்மா இருக்கிறாரு, சிவபெருமான் இருக்கிறாரு, பல்வேறு ரிஷிகள் இருக்கிறாரு, திவ்யமான நாகங்களை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற. அப்படி இதுக்கு போன புராணத்தின் வைபவம் போன அத்தியாயத்தில் தான் பார்த்தோம். நாங்கள் என்ன இருக்கு, அவரே பகவானே சொல்றாரு, இதில் நான் இதாக இருக்கிறேன்னுட்டு. இதெல்லாம் இப்போ பார்க்குறா அப்படி. அவர் யாரு? அர்ஜுனன் பார்க்குறா அப்படி. பகவான் முன்ன கடந்த அத்தியாயத்தில் சொன்னதை இந்த அத்தியாயத்தில் பார்க்குறாரு. அந்த உலகத்தின் அப்போ சொல்கிறார், உன்னை உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அந்த அளவுக்கு பறந்திருக்குது. அந்த திவ்ய சக்சுசு, ஞான சக்சுசுன்றாங்க. அதாவது திவ்யமான ஒரு பார்வையை கொடுக்குறாரு பகவான் அர்ஜுனருக்கு. பார்க்கும்போது மேலேயும் தெரியல, கீழேயும் தெரியல, எது நடுவுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பிரபஞ்சம் முழுவதும் வந்துட்டு அந்த விஸ்வரூபம் பரவி இருக்குது. ஹரே கிருஷ்ணா. இத ஒருத்தர் கடகடன் படிச்சிருங்க. ஓகேங்களா? அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மடங்குகள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றன. அடுத்தது படிங்க மாதாஜி. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரோ, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரோ. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தரம் ஆகிய முழு முதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். தங்கள் ஒருவரை என்ற போதிலும் வனம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபத்துள்ளார். மரணமாகவே இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. நாச்சிமுத்து பிரபு, தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மிலிருந்து புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகர்ஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று அதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். புரியுதுங்களா? இதை புரியலன்னா கேளுங்க. புரியுதா? படிக்கும் போதே புரியாத தமிழ்ல தான் இருக்குது. ஒத்துக்கிட்டாரு. இதை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்து இது பார்க்கறதுக்கு வந்து கடினமா இருக்குது. இருந்தா கூட எல்லா இடத்துலையுமே இது பிரகாசமா இருக்குதுன்னு சொல்றாரு. நீங்க அழிவற்றவர், மிக பழமையானவர், பாதுகாவலர், தர்மத்துக்கு நீங்க பாதுகாவலர்ன்றாரு. நீங்க தான் முன்னே ஆரம்பம் நடுவு முடிவு எதுவும் தெரியல தான். வானம் பூமி மற்றும் இரண்டுக்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசையிலுமே இருக்கிறீங்க. இந்த ரூபத்தை கண்டு உலகமே குழம்பிருச்சு. தேவர்கள் அனைவரும் பகவான் சரணடைகிறாங்க, அவர்கிட்ட உள்ள பூந்துக்கிறாங்க, பயப்படுறாங்க, பயந்துட்டு கூப்பிக்கிறாங்கன்னு பிரார்த்தனை பண்றாங்க. மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதின்னு சொல்லிட்டு கத்திட்டு கூவிக்கிட்டு போறாங்க. வேத மந்திரங்களை பாடி பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். அடுத்து சொல்றாரு, வலிமையான பயங்களை உடையவரே, உங்களுடைய பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவருமே குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன்னு சொல்லி சொல்றாரு. நெக்ஸ்ட் படிங்க. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்களும் திறந்த வாய்களும் மற்ற பிரகாசமாக கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனது பயத்தில் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைக்க இனிமேல் என்னால் இயலாது.
பாருங்க. அதை பார்த்துட்டு அவருக்கு ஒண்ணுமே முடியல, என்னால முடியலன்றாங்க. இப்ப இதுல ஒரு பகவான் சொல்றாரு என்னன்னு, சண்டை போடுன்னு சொல்லும்போது எல்லாமே நான் வந்துட்டு நீ ஒரு கருவிதான். பாப்பீங்க சவ்யசாச்சி, நீ ஒரு கருவிதான். நான் ஆல்ரெடி எல்லாமே இறந்துட்டாங்க, எல்லாத்தையுமே நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. என்ன அதை அப்படியே காட்டுறாரு. அதுல அந்த கூட்டத்தோட சேர்ந்த மன்னர்களும் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்களும் 100 புத்திரர்களும் அதோட பீஷ்மர், துரோணர், கர்ணர், அவருடைய முக்கிய அதாவது கௌரவருடைய முக்கிய வீரர்கள் கூட எல்லாமே பகவானோட வாய்க்குள்ள வந்து விரைந்து போறாங்களாம். அவர்கள் சில வந்து அதை கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்குது பாருங்க. இது எல்லாம் அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பா அர்ஜுனனுக்கு ஜெயம், வெற்றி அப்படின்னுட்டு. இதுக்கு ஒரு ஒப்புமை கொடுத்துருக்காங்க. ஒரு ஊமை என்ன, நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் வந்து அனைவரும் எரிகின்ற போது வாயினில் நுழைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. அடுத்து பகவான் சொல்றாரு இதுல என்னன்னுட்டு, நான் தான் காலங்கிறாரு. காலம் வந்து என்ன, காலம் பதில் சொல்லணும். நம்ம எதாவது பேச என்ன சொல்றோம், யாராச்சும் இரு உனக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலம் தான் நாங்கிறாரு. உங்களை தவிர, பாண்டவர்கள் தவிர 2 பக்கமும் இருக்கிற வீரர்களுமே அழிக்கப்படுவார்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அப்புறம் நீ எழுந்திரி, போயிட்டு தயாராகு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. நீ எழுந்து போரிட்டு உலகத்தை வெல்லணும், எதிரிகளை அழிக்கணும், வந்து அரசாட்சி புரியணும். இதையெல்லாம் பாருங்க சொல்றாரு. என்னன்னு, எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாசியே, சவ்யசாட்சினா கருவி, ஒரு கருவியா நீ செயல்படு, நான் எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படிதான் சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அப்புறம் இது யார் யார் போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னுட்டு இங்க பேரெல்லாம் இது துரோணர், பீஷ்மர், அதை விட்டுருங்க. அடுத்தது திருதராஷ்டிர, இது இப்படி முடிக்கவும் இங்க திருதராஷ்டிர சந்தேகம் கூறுறான். என்னான்ட்டு படிங்க. 11:38 சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடம் இருந்து இதற்கு உரையை கேட்க அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்து வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வாறு கூறத் தொடங்கினான். பாருங்க, கூறத் தொடங்கினான். எப்படி கூறுறான்னு பார்க்கலாம். சந்தேகம் சொல்ற அப்படி, இந்த மாதிரி இது பேசுறது தெரியும். இந்த காலத்துல என்ன டிவி, அந்த காலத்துல முத டிவி வந்துருச்சு. எப்படி வந்துச்சு, திருதராஷ்டிரனுக்கு சந்தேகம் போர்க்களத்தில் நடக்கிறத பார்த்து திருதராஷ்டிரன் சொல்றாரு, முதல்ல டிவி கொண்டாந்துட்டார் பகவான். அப்பயே கொண்டாந்துட்டாரு. இப்ப நான் கண்டுபிடிச்சேன், நீங்க கண்டுபிடிச்சேன்றாங்க. என்ன சொல்றாரு படிங்க. நான் சொல்லி இது முடிச்சிடுறேங்க, ஏன்னா ஒரு 5 நிமிஷம் தரது முடிக்கணும். நம்ம லெவல் 12 ஈஸியாக படிச்சிடலாம். நீ இதை அப்படி படிக்காம இதனுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்லிடுறேன். சொல்ற அப்படி அர்ஜுன் சொல்ற அப்படி, ரிஷிகேஷன்றாரு. ரிஷிகேஷனா புலன்களின் அதிபதி. உங்க நாமத்தை கேட்கறதுனால உலகமெல்லாம் ஆனந்தம் அடையுது. அதன் மூலமா அந்த சந்தோஷத்தினால உங்கள்கிட்ட வந்து பற்றுதல் வைக்கிறாங்க. சித்தர்கள் அனைவரும் உங்களை மரியாதையா வணங்குறாங்க. ஆனா அந்த சமயத்துல கூட பயந்து அங்கிங்கும் ஓடுறாங்க. இதெல்லாம் சிறப்பா நடைபெறுதுன்னு சொல்றாரு. அப்புறம் பகவான் சொல்ற, மகாத்மாவே, நீங்க பிரம்மாவோட சேர்ந்தவர், நீங்க ஆதி படைப்பாளர். அதனால உங்களுக்கு வந்துட்டு அவர்கள் எல்லாம் உங்களுக்கு மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் செலுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. எல்லையற்றவரேங்கிறாரு. தேவன் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த தோட்டத்திற்கு அப்பாற்பட்டவர், இந்த ஜல உலகத்துக்கு அப்பாற்பட்டவன்றாரு. அப்புறம் இது சொல்றாரு, நீங்க தான் ஆதி தேவர், புருஷர், பழமையானவர், படைக்கப்பட்ட உலகத்தின் இறுதி அடைக்கலம் நீங்க தான், அனைத்தையும் தெரிஞ்சவங்க நீங்க தான், அறியப்பட வேண்டியவர் நீங்க தான், பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீங்க தான் சொல்றாரு. எல்லையற்ற ரூபமேங்கிறாரு. பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே இவரு பகவான் ஸ்வரூபத்துல வியாபித்து இருக்கிறார். இப்போ என்ன சொல்றாரு, இது வரைக்கும் வந்து இப்ப பழகும்போது அர்ஜுனன் என்ன செஞ்சாரு, கிருஷ்ணரை வந்துட்டு யாதவா, கிருஷ்ணா அப்படியெல்லாம் கூப்பிட்டுட்டேனே, பேரை சொல்லி கூப்பிட்டேனே, யாதவான்னு பேரை சொல்லி கூப்பிட்டேன், ரொம்ப சோசியலா பேசியிருக்கிறா. அப்படி அது என்னுடைய ஈகோ, அகந்தியால கூப்பிட்டுட்டேன்றாரு. இப்ப கேட்கிறாரு, நான் அப்படி தெரியாத செஞ்சுட்டேன் பகவானே, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. நாம் வந்து ஒரே விளையாண்டோம், ஒரே படுக்கையில் படுத்திருந்தோம், உங்களோட உணவு இருந்தனோம்,
அப்போல்லாம் வந்துட்டு சில சமயங்கள் வந்து உங்களை வந்து நண்பர்கள் வந்துலாம் ஒரு கேலி பண்ணுவாங்களே, கேலி கிண்டல், உங்களை வந்து அவமரியாதை செஞ்சுட்டுனே அப்படின்னு இப்படி வந்து இப்போ மன்னிப்பு கேட்குறாரு. இழிவடையாதவரே நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே சமயத்தில் பயத்தால் என் மனசு வந்து குழம்புது அப்படின்றாரு. என் மேலே கருணை காட்டி இந்த தெய்வ ரூபத்தை நீங்கள் எனக்கு போதும், எனக்கு தெய்வ ரூபம் வேண்டாம், நீங்கள் பழையபடி 2 கை ரூபத்தோட வாங்க. 4 கை ரூபத்துக்கு வராரு. 4 கை ரூபம் வேண்டாம், எனக்கு 2 கை ரூபத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ திருதராஷ்டிரர் சஞ்சய் சொல்கிறாரு, முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்ட்டு, அர்ஜுனன் இவ்வாறு பேசின பின்னாடி 4 கரங்களுடைய தன சுயரூபியம் இறுதியில் 2 கரங்களுடன் உருவையும் காட்டி பயந்திருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்துறாரு. இந்த ஷியாம சுந்தர ரூபம், 2 கை இருக்கிற ரூபம் வந்து கிருஷ்ணர், ஷியாம சுந்தர ரூபம் அப்படின்னு சொல்லலாம். அந்த உருவத்தில் காண்டபோது சொல்ற அப்படி அர்ஜுனன், மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த ரூபம் தான் எனக்கு வேணும், இப்போதான் என் மனசு அமைதியாக இருக்குது, என்னுடைய சுய இயல்பு வந்துருச்சுங்கிறாரு. அப்போ பகவான் சொல்கிறாரு, இப்போது நீ பார்க்க இந்த உருவம் வந்து காண்பதுக்கு வந்து மிகவும் அரிதானதுங்கிறாரு. இது ரொம்ப அரிதானது. பிரியமான இந்த ஒரு ரூபத்தை தரிசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து தேவர்கள் தான் எப்பயுமே விரும்புகிறாராம். பகவான் வந்து அந்த கிருஷ்ண ரூபத்தில் யாருக்குமே இந்த சியாமசுந்தர ரூபத்தில் காட்சியளிக்கவே மாட்டார். சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னை வந்து நீ எப்படி பார்க்கலாம்னா, கலப்பற்ற ஒரு பக்தி தொண்டினால் மட்டும்தான் இது போன்ற நம்ம நேரடியாக பார்க்க முடியும். பகவானை இந்த மாதிரி ரூபத்தில் வேறு எல்லா ரூபத்திலையும் பார்க்கலாம். ஆனால் அனன்ய பக்தி, கலப்படம் இல்லாத பக்தி, இதில் தான் இந்த ரூபத்தை காண முடியுங்கிறாரு. இது வந்து எனது தூய பக்தி தொண்டில் வந்து யார் ஈடுபட்டிருக்கிறாங்களோ, யார் பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனை களங்கங்கள் இதிலிருந்து யார் விடுபட்டு இருக்காங்களோ, இல்லை எனக்காக யார் செயல்படுகிறாங்களோ, என்னை வந்து தன்னுடைய வாழ்வில் ஒரே கோலா நினைச்சிருக்காங்களோ, ஒரே பரம இலக்கா வச்சிருக்காங்களோ, எல்லாருக்கும் நண்பனாக உள்ளார்களோ, அவர்கள் நிச்சயமா வந்து என்னை வந்து அடைவார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இதுல ஒரு டைம் ஆயிடுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, 1958 நவம்பர் 26 நமது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் வந்துட்டு நம்மளுடைய சிவானந்தா சுவாமிகள்கிட்ட போறாரு. போய் உரையாடுறாரு. உரையாடியே சொல்றாரு என்னன்ட்டு, இந்த பகவத்கீதையை பத்தி கேட்டுட்டு இருக்கிறாரு. கேட்டுருக்கும் போது இந்த 11வது அத்தியாயம், இந்த அத்தியாயம்தான் அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு டர்னிங் பாயிண்டா இருந்துச்சான். ஏன் சொல்லுங்க, அவர் வந்து பைலட்டா போகணும்னு ஆசைப்பட்டாரு, முடியல. அவர் ரொம்ப அது மேல அவரோட கோலா வச்சிருந்தாரு, கிடைக்காத போகும் மனசு உடஞ்சி போயிட்டாரு. அப்ப வள்ளுவருடைய வாக்கு அவருக்கு நினைப்பு வந்தது, என்னன்னு, இடும்பைக்கு இடும்பை தரும், அதாவது துன்பத்துக்கே துன்ப கொடு, அதை நினைச்சிட்டு இருக்கிறாரு. நினைச்சிட்டு இந்த மாதிரி போகும்போது இந்த 11வது அத்தியாயத்தை கேட்டதுமே அவரு தெளிவானாரு. இதுதான் அவருக்கு வாழ்க்கையில மிக உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்தது. எதுன்னா, இந்த பகவத்கீதையில 11வது அத்தியாயம் தான். இதை கேட்டதுனால இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை படிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, அறிவதற்கு ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே கிடையாது. ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத்கீதா சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயா யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷன யோகோ நாம ஏகாதசோ அத்தியாய. அறிவோ. இப்போ வந்துட்டு இது திரும்ப ரீகேப். விஸ்வரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கேட்குறாரு, பகவான் காட்டுறாரு, உலகளாவிய ரூபம் அது. அதை பார்த்து அவருக்கு என்னென்ன தோணுது அதெல்லாம் நம்ம பார்த்தோம், எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அதுதான் அதில் இருக்குது. அந்த அனுபவம் அவனுக்கு எப்படி, அர்ஜுனனுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. பகவான் என்ன அதுக்கு பதில் சொன்னாரு? அர்ஜுனன் வந்து ஜெபம் பண்ணாரு. கடைசி வரி படிங்க டிவோட்டீஸ். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. இந்த மாதிரி என்ன பார்க்கணும்னா தூய பக்தி தேவைன்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अगले अनंत कोटि भक्तवृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय.
நித்யாய் கௌரா ஜெய் நித்யாய் ஹரி கௌரா ஹரி அடிக்கடி. போல். ஹரே கிருஷ்ணா. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே ஷார்ப்பா கிருஷ்ணா அழகா முடிச்சிட்டீங்க மாதாஜி. இப்ப நீங்க மேல அந்த லைவ்னு இருக்கு இல்லையா, ஆ உங்களுக்கு தெரியுது பாருங்க லைவ்னு, ஆமா அதுல போய் இருக்கு. கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டாப் அப்படின்னு வரும். அதுல போய் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க தான் ஹோஸ்ட். நீங்க எண்டு பண்ணாலும் ஏங்க முடிஞ்சிடும். அதை கிளிக் பண்ணா எங்கம்மா கிளிக் பண்ணா வரவே மாட்டேங்குது லைவ்லயே மேல தான். அந்த யூடியூப் போற மாதிரி இருக்குல்ல, அது போல வந்து இருக்கும் மாதாஜி. லைவ் நான் அப்படின்னு இருக்குல்ல, நான் நீங்க உங்களுக்கு ஹோஸ்ட் கவரை கீழே பண்ணிடுறேன்பா. வச்சுருக்கீங்க. அது ஆப் ஆகும். நான் உங்களுக்கு ஹோஸ்ட் பண்றேன்பா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி குட். அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட 22 பேர் வந்து வில்லிங்னஸ் தெரிவிச்சிருக்கீங்க சேவை பண்றதுக்கு. அதுக்கு நம்ம தனியா ஒரு மீட்டிங் வைப்போம். நேத்து கண்டிப்பா நான் குரூப். சொன்னேம்மா வைகுண்ட பூமி மாதாஜி, நேத்து நான் ஆ சொன்னேன் ஒரு ஒருத்தரையும் பேர் சொல்லி நீங்கெல்லாம் கொடுங்க நீங்கெல்லாம் கொடுங்கன்னுட்டு. போல் ஆ போட்டுக்கிட்டு பாருங்கன்னா எங்க போல்னாங்க பபிதா மாதிரி சொன்னாங்க, எல்லாம் ஓட் போட்டிருக்காங்க. சொன்னேன் எல்லாருமே இன்ட்ரெஸ்டா எஸ் இருக்காங்க, மாதாஜி. எல்லாமே பண்றாங்கம்மா. அறிவோல் மாதாஜி. ஈவன் அவங்க ஒரு 2 பேருக்கு கால் பண்ணி பண்ணாலே காலிங் சர்வீஸ் இல்லையா, ஆமா. அதனால இந்த டீம் வந்து கொஞ்சம் பிளானிங் இருக்கு. நம்ம அதை பிளான் பண்ணுவோம். இவங்கள ஒரு நாள் வந்து நம்ம மாதாஜியோட சேர்த்து ஒரு ஆ மீட்டிங் எடுத்துட்டு ஓகேம்மா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன இது இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. சண்முகம் பிரபுவோட இது நான் பார்க்கவே இல்லையே. சண்முகம் பிரபு வந்து போடலன்னு நினைக்கிறேன். ஹோஸ்ட் பண்ணிட்டோமா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எதுவும் கேள்விகள் எதுவும் இல்லைன்னா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். 10 மணி ஆயிடும். டிவோட்டீஸ் டைம்னால கொஞ்சம் வேகமா போயாச்சு, மன்னிச்சுக்குங்க. நாளைக்கு கொஞ்சம் மெதுவா எடுக்கலாம். சாரி. ஹரே கிருஷ்ணா. சாரி சொல்லாதீங்க மாதாஜி. இல்ல ஹரே கிருஷ்ணா. படிக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. குமுத மாதாஜி, நான் உங்களோடது பத்மா மாதாஜிட்ட சொல்லியிருக்கேன். நீங்க மேபி அடுத்த வாரத்துல இருந்து சர்வீஸ் எடுத்துக்கோங்க. கௌரங்கா குரூப்ல இருக்கீங்களா நீங்க? குமுதா ரவி மாதாஜி, ஆமாங்க மாதாஜி. நீங்க அதுல இருக்கீங்க தானே? ஓகே, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சோ அடுத்த வாரத்துல இருந்து உங்களுக்கு அந்த சர்வீஸ் அசைன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? சரிங்க மாதாஜி. 7:50 இருந்து லெவல் 2ல கிளாஸ் ஆமா, முடிச்சுட்டு தான் இதுக்கு வந்தேங்க நானு. நீங்க அங்க சொன்னீங்களா உங்களுக்கு வில்லிங்னஸ் இருக்குன்னு? ஆமாங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, அவங்க பார்த்து ஆட் பண்ணிடுவாங்க. சரி, வைண்ட் அப் பண்ணிக்கலாமா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. நான் ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சண்முகம் கிருஷ்ணா பிரபு மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சண்முகம் பிரபு ஏதோ சொல்றீங்க? வில்லிங் கொடுத்துருங்க மாதாஜி. ஓட் போட்டிருக்கேன். போல் போட்டிருக்கீங்களா? ஆ, உங்களோட பேர் எனக்கு அங்க தெரியல. வேற எதுதான் தெரிஞ்சது. வேற எதுவும் பேர் வச்சிருக்கீங்களோ மொபைல் நம்பருக்கு? தான் கொடுத்துருக்கேன். சரி, ஓகே பிரபு, நான் அதை ஆட் சொன்னதான் பண்ணிக்கிறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொன்னதான் சொன்னல மாதாஜி. மாதாஜி. ஆனந்த ஐயா கிட்ட நீங்க எல்லாம் ஓட் போட்டுட்டீங்களா? ஓட் போட்டீங்களா? போட்டிருக்காங்க. தேங்க்ஸ். பத்ரி பிரபு நீங்க போட்டீங்களா ஓட்டு? மாதாஜி விஷ்ணு பிரபு வர்றது இல்லைங்களா? ஆ? 2 விஷ்ணு பேர் பார்த்தேன். விஷ்ணு மைத்திலி மாதாஜி, இன்னொருத்தவங்க விஷ்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்காங்களே. ஓ, இல்லைங்களே கீதா மாதாஜி. புவனேஸ்வரி விஷ்ணு வைதேகி வரலீங்க. மந்திரி வச்சிருக்காங்க. பத்ரி ஃபர்ஸ்ட் இல்ல, டைம் நான் வந்துட்டாங்களே பார்த்தேன். அவரை மாதாஜி. பார்த்தேன். நடுவுல நான் பார்த்தேன். விஷ்ணு பிரபுவை பார்த்தேன். வந்தாங்களா மாதாஜி? ஓகே. ஆமா, ஆமா. அவரு நல்ல லீடிங்ல இருக்காரு. நல்லா நல்லா பேசுறாரு. அதனால அவரு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. கண்டிப்பா வருவாங்க. அவங்க சர்வீஸ்க்கு வருவாங்க. அவங்க போட்டிருக்காங்க. போல்ல போட்டிருக்காங்க. எல்லாருமே போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். மொத்தமே நம்ம 30 பேரும் என்னவோ தான் இருக்கோம். 22 பேர் என்னவோ கொடுத்திருக்காங்க. மத்த ரொம்ப பக்தர்கள் சந்தோஷம். மேபி அடுத்த இதுல வந்து அவங்க ஆட் பண்ணிக்குவாங்க. அடுத்த இதுல வந்து அவங்க சர்வீஸ் கொடுப்பாங்க கண்டிப்பா இல்லையா? எடுத்து செய்யுங்க எல்லாரும். பின்வாங்கிடாதீங்க. இல்ல இல்லைங்க மாதாஜி. ரொம்ப நன்றிமா. தேங்க்யூ. ஓகே மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிடலாமா மாதாஜி? பண்ணிடலாம் டிவோட்டீஸ். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே எனி கிருஷ்ணா டவுட்? மாதாஜி. எதுவுமே தேங்க்யூ பிரபு. புரியலைங்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் பிரபு வந்துட்டாங்க. நான் எண்ட் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்ணிடுங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு ஸ்ரீ ஹரே கிருஷ்ணா. பிரபு ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. விஷ்ணு ஸ்ரீ ஹரே செல்லகுமார் கிருஷ்ணா. பிரபு